ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிஎன்பிஎஸ்சி வெற்றி பேச்சு சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் 2ல் இருக்கக்கூடிய உரிய பொருளை கண்டறிதல் அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம இன்றைக்கி 11th ஸ்கூல் புக் ஓல்டு புக்கில் உள்ள சொற்பொருட்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 6th to 12th அண்ட் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புதிய புத்தகத்தில் உள்ள சொற்பொருள் பார்த்தாச்சு. இன்னும் 11th 12th மட்டும் ரிமைனிங் இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம 11th கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ மித்த இதுக்குள்ள சொற்பொருளுக்கான வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ 11th பழைய புத்தகம் பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுருங்க. பொருளை பொறுத்த வகையில் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அகெயின் ஒரு தடவை இதை வீடியோ ஓட விடுங்க. ஓட விட்டுட்டு ஆன்சர் அந்த பக்கம் மறைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு கொஸ்டினாக நான் சொல்ல உங்களுக்கு ஆன்சர் அடுத்து உடனே தெரியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அப்படி ரிவைஸ் பண்ணுங்கள். சொற்பொருள் உங்களுக்கு மறக்கவே செய்யாது. ஸோ இப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஆரமிர்தேன்னா அறியாமல்தே, பூரணமாய், முழுமையாய், புனிதம், தூய்மை, கருவியாதி, கருவிகள் முதலான, உயிர்த்திரளை ஆட்டும், அனைத்து உயிர்கூட்டங்களையும் ஆட்டுவிக்கும், கருதறிய கருத்ததனுள் கருத்தாய் மேவி, எண்ணி பார்க்க முடியாத கருத்துகளுக்கும் உட்பொருளாய் உள்ள, விழுப்பொருளே, மேலான பொருளே, வையம், உலகம், தொன்மக்கள், பழங்காலத்தில் வாழ்ந்த மக்கள், உளத்தினை, தம் மனக்கருத்தை, கையினால் உரை காலம், சைகையால் உரைத்த காலம், இருந்திட, விலகிட, பைய, மெல்ல, நாவை அசைத்த பழந்தமிழ் பேச்சு மொழியாக தோன்றிய பழந்தமிழ், தாள், திருவடி, ஐயை, தாய், திரு செல்வம், வளம், துன்னிகர் ஒன்றிலை அப்படின்னா ஒப்பிட்டு கூற முடியாத உயர்வினை உடைய, மருவு, பொருந்திய, செய், வயல், மல்குதல், நிறைதல், குறுநகை, புன்னகை, பல்பணி, பல அணிகலன்கள், இருநிலம், பெரிய பூவுலகு, பூண்டனை, அணிந்துள்ளாய், பதங்கள், திருவடிகள், இறைஞ்சுவாம், வணங்குவாம், அருகுளம், நீர்வற்றிய குளம், உகுத்தும், பெய்தும், உருமிடத்து உதவாது, குளம், வயல் ஆகிய பொருத்தமான இடத்து பெய்யாது, உவர்நிலம், கலர்நிலம், ஊட்டியும், சால பெய்தும், வரையாமரபு, எல்லையிடாத முறைமை, மாரி, மலை, கடா யானை, மதக்களிறு, கலர்கால், வீரக்கலல் அணிந்த கால்கள், கொடைமடம், வரையின்றி கொடுத்தலாகிய இயல்பு, படைமடம், போர் நெருக்கி மாறுபட்டு போர் புரிதலாகிய இயல்பு, படான், செய்யான், படைமயக்குறுதல், படைகள் ஒன்றோடு ஒன்று கலத்தல், ஓங்குமலை, உயர்ந்த மலை, சிலம்பு, மலைச்சாரல், வேங்கை பிடவு, மலை நிலத்தே மலரும் மரங்கள், ஊன்பொதி அவில கோட்டுகிர் தசை பகுதியினின்று வெளிவராத நகங்கள், நிகழ்த்த, வலிமையற்று ஓய்ந்த, பசி கூர்ந்தன, பசி மிகுந்தன, உழுவை, ஆண் புலி, முடங்கர் முடுக்கான இடம், ஓர்க்கும், உற்று கேட்கும், கவலை, கிளைவழி, உண்ணா உயக்கம், உணவும் உண்ணாத வருத்தம், சாய், மெலிவுற்று, பெயர்வு, நீக்கம், மருந்து பிரிதின்மை, வேறு மருந்தொன்றும் இன்மையான், வினையிலேன், செயலற்று போயினேன், எரிமருள் வேங்கை, நெருப்பை ஒத்த வேங்கை மரம், மருள், உவம உருவு, தோகை, மயில், ஆள், அசைநிலை, வதுவை, திருமணம், அயர, நிகழ்த்த, பின்னரங்கூந்தல், பின்னப்பட்ட பெரிய கூந்தல், அடக்கம்,
மனம் மொழி மெய்கள் போன்ற தீய வழிகளில் செல்லாது மனத்தை அடக்குதல். அமரருள் அப்படின்னா தேவர் உலகம். உய்க்கும் செலுத்தும். ஆறிருள் நரகம். பொருளா உயர்ந்த பொருளாக கருதி. காக்க கடைபிடித்து ஒழுகுக. அதனினோங்கு அவ்வடக்கத்தையும். செறிவு அடக்கம். சீர்மை விழுப்பம் சிறப்பு. அறிவறிந்து அடங்கியிருத்தலே அறிவாவது என்று அறிந்து. ஆற்றின் நேரிய வழியில். நிலையின் நின்று. திரியாது நிலை பிறலாது. தோற்றம் அப்படின்னா உயர்வு. மான அப்படின்னா மிகவும். நன்று ஆகாம் அப்படின்னா நன்மை தருவதேயாம். பணிதல் அப்படின்னா அடங்குதல். செல்வம் தகைத்து செல்வம் எனத்தகும் சிறப்பினை உடைத்து. ஐந்து அப்படின்னா ஐம்பொறிகள். ஒருமை அப்படின்னா ஒரு பிறப்பு. எழுமை அப்படின்னா 7 பிறப்பு. ஏமாப்பு பாதுகாப்பு. யா அப்படின்னா எவற்றை. சோகாப்பர் அப்படின்னா துன்புறுவர். சொல்லிலுக்கு அப்படின்னா சொற்குற்றம். ஒன்றானும் ஒன்றாக இருப்பினும். பொருட்பயன் அப்படின்னா பொருளால் விளைவது. உண்டாயின் அப்படின்னா உண்டாவதாயின். நன்றாகாது ஆகிவிடும் அப்படின்னா தீதாகிவிடும். உள்ளாரும் உள்ளத்தே ஆறிவிடும். நாவினால் கடுஞ்சொற்களால். வடு தழும்பு. கதம் சினம். காத்து அடக்கி. செவ்வி தகுந்த காலம். அறம் அறக்கடவுள். ஆற்றின் அடையும் வழியில். கைமாறு எதிர்பார்த்து செய்யும் உதவி. கடப்பாடு கடமையாக கொண்டு செயல்படுதல். தாளாற்றி மிக்க முயற்சி செய்து. தந்து ஈட்டிய. தக்காருக்கு தகுந்தவருக்கு. வேளாண்மை உதவி. புத்தேல் உலகம் அப்படின்னா எனது தேவர் உலகம். ஈண்டும் அப்படின்னா இந்த உலகத்தும். ஒப்புரவை காட்டிலும். நல்ல பிற அப்படின்னா நல்லனவான பிற செயல்கள். ஒத்தது அப்படின்னா உலக நடையறிந்து அதற்கிசைய செய்கிறது. அதாவது உலக நடை எந்த மாதிரி போகுதோ அதுக்கு தக்கன நம்மளும் செயல்படுதல். செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னா இறந்தவர்களுள் ஒருவனாக கருதப்படுவான். ஊருணி அப்படின்னா ஊர் மக்கள் உண்ணுநீர் குளம். உலகுவாம் அப்படின்னா உலக நடையை விரும்பி செய்யும். திரு அப்படின்னா செல்வம். அற்று போலும். பயன் மரம் அப்படின்னா பயன்படக்கூடிய மரம். உள்ளூர் அப்படின்னா ஊர் நடுவே. நயனுடையான் நல்ல உள்ளமுடையவன். மருந்தாகி அப்படின்னா மருந்தாய். தப்பா தப்பாத. மரத்தற்று அப்படின்னா மரத்தை ஒப்பது. இடம் அப்படின்னா செல்வம். இடனில் பருவம் அப்படின்னா வறுமையுற்ற பருவம்னா காலம். இடனில் பருவம்னா வறுமையுற்ற காலம். ஒல்கார் அப்படின்னா தளரார். கடன் முறைமை. காட்சியவர் அறிவுடையார். நயனுடையான் ஒப்புரவாளன். நல்கூர்ந்தான் ஆதல் அப்படின்னா வறுமை வாய்ப்படுதல். செய்யும் நீர செய்யும் தன்மையுடைய ஒப்புரவுகளை. செய்யாது செய்யப்பெறாது. கேடு அப்படின்னா பொருட்கேடு. கோள்தக்கது கொள்ளத்தக்கது. கூகை இரவில் இயங்கும் பறவைகளுள் ஒன்று. கோட்டான் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு பொருள் கோட்டான். கூகை கோட்டான். இகழ்னா பொருள் பகை.
பொழுது தகுந்த காலமும் சூழலும். பருவத்தோடு காலத்தோடு. ஒட்டனா இசைய. தீராமைனா நீங்காமல். ஆர்க்கும் பிணிக்கும். அருவினை அரிய செயல். உளவோ உண்டோ. கருவியான் காலமறிந்து அப்படின்னா காலமறிந்து தக்க கருவியால் செய்கிறது. கருதினும் நினைப்பினும். கைகூடும் நம்ம கையகத்ததாகும். கலங்காது தவறாது. ஊக்கம் உடையான் மனவெழுச்சி உடையவன். ஒடுக்கம் அடங்கி இருத்தல். தகர் ஆட்டுக்கிடாய். தாக்கற்கு தாக்குவதற்காக. பேரும் பின்னே கால் வாங்கும். தகைத்து தன்மைத்து. பொல்லன உடனடியாக. புறம்வேறார் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார். புறம்வேறார்னா அதை வெளிப்படையாக காட்டிக்கிட மாட்டாங்க. அடுத்து உள்வேற்பார் அப்படின்னா பகைமையை உள்ளே வைத்திருப்பவர். ஒல்லியவர் அறிவுடையவர். செருணர் பகைவர். சுமக்க பணிக. இருவரை இறுதி நாள் வந்தபோது. கிழக்காம் விழுவதாம். இயைந்த கால் அப்படின்னா கூடி வரும் பொழுது. செயல் செய்க. அந்நிலையே அப்படின்னா அந்த காலம் கழிவதற்குள்ளே. கூம்பு பருவத்து அப்படின்னா வினைமேற் செல்லாதிருக்கும் காலத்து. கொக்கு ஒக்க கொக்கு போல் இருக்கவும். சீர்த்த இடத்து வினைமேல் சென்ற இடத்து. குத்தொக்க அழகு கொண்டு குத்துவது போல தாக்குக. வினை வழி அப்படின்னா தான் செய்ய கருதிய செயலுடைய வலிமை. மாற்றார் பகைவர். துணை தனக்கும் பகைவருக்கும் துணையாயினார். தூக்கி சீர்தூக்கி. செயல் செயற்படுக. ஒழ்வது தம்மாளி என்றது நம்மளால் முடிந்தது அப்படின்னு அர்த்தம். அறிவது அப்படின்னா அறிய வேண்டிய வலிமைகள். அதன்கண் தங்கி அப்படின்னா அந்த செயலின் கண் மனம் மொழிகளை முற்றுமாக ஒரு செயலை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லாமே கண் மனம் மூக்கு மனம் மொழி எல்லாத்தையுமே அந்த ஒரு செயலில் முற்றிலுமாக ஈடுபடுத்தி செய்வது அதான் அதன் கண் தங்கி. செல்வாருக்கு அப்படின்னா பகைமேல் செல்வாருக்கு. தத்தம் அப்படின்னா தம்முடைய. இடைக்கண் அப்படின்னா நடுவிலே. ஊக்கம் மன எழுச்சி. ஊக்கி விடுதல் ஊக்கி விடுதல்னால் செயலை தொடங்கிறது. முறிந்தார் அழிந்தவர். ஆங்கமைத்து ஒழுகான் அப்படின்னா அயல் வேந்தாரோடு பொருந்தி ஒழுகாது. அளவறியான் அப்படின்னா தன் வலிமையின் அளவை அறியாது. தன்னை வியந்தான் அப்படின்னா தானே தன்னை உயர்வாக கருதி செருக்குறுபவன். பீலி அப்படின்னா மயில் தோகை. சாகாடு வண்டி. இரும் முறியும். பெயின் ஏற்றினால். கொம்பர் அப்படின்னா இறுதி போலி. நுனிக்கொம்பர் அப்படின்னா கிளையின் நுனி. அக்திறந்து அவ்வளவினை கடந்து. ஆறு நெறி. ஆற்றின் கொடுக்கும் நெறியில். அளவறிந்து தமக்குள்ள பொருளுடைய எல்லையை அறிந்து. ஆகு அரு அப்படின்னா பொருள் வரக்கூடிய வழி. இட்டிது சிறியது. போகு ஆறு அப்படின்னா செலவழியக்கூடிய வழி. அகலாக்கடை பெருகாதாயின். உள போல உள்ளன போல. உளவரை தனக்குள்ள பொருளின் அளவு. தூக்காத ஆராய்ந்து பார்க்காத. வள்ளை விரைவில். வளவரை செல்வத்தின் எல்லை. சிலை வில். சிலை தொழில் போரில் நான் ஏற்றிய வில். சிறுநுதல் சிறிய நெற்றியையுடைய காந்தர்வதத்தை. தெய்வப்பாவை தெய்வத்தார் செய்த கொல்லிப்பாவை. கலை இசைக்கலை. எலி யாழை வாசித்து. பொழில் சோலை. குரங்கின வளைந்தன. பறவை கிண்ணற மிதுனம் என்னும் பறவை. கருங்கொழி கரிய ஒழுங்கு.
மிடரு அப்படின்னா கழுத்து, கொடி அப்படின்னா ஒழுங்கு, கடி அப்படின்னா விளக்கம், எயிறு அப்படின்னா பல், விம்மாது அப்படின்னா புடைக்காது, வீணை நாவு அப்படின்னா சரீரத்தை வீணையாக கூறுவது இசைநூல் மரபு, கோதை அப்படின்னா காந்தருவதத்தை, முரல்வது ஆரவாரித்தல், தேனினம் வண்டுகளுடைய கூட்டம், அதுதான் தேனினம் சொல்லுவோம். எலால் அதோடைய வகை என்னது? யாழின் கூறுபாடு. வீரர் அப்படின்னா போட்டிக்கு வந்திருக்கக்கூடிய அந்தனர். எரிமலர் அப்படின்னா முறுக்க மலர். இன்னரம்பு அப்படின்னா யாழுடைய இனிய நரம்பு. செவ்வாய் காந்தருவதத்தை. உளர தடவ. உடைந்தனர் தோற்றனர். பாடல் அப்படின்னா மிடற்று பாடல். பொன்னன்னாள் திருமகள் போல்வாள். விடுகணை வெள்ளி நின்று விட்ட அம்பு. விசையின் வேகம் போல. வெய்ய விரும்பத்தக்க. இவுளி குதிரை. கால் காற்று. காளியர் புரவின்னா கடுங்காற்று போல விரைந்த நடையுடைய குதிரைகள். காய்ந்து வடி நுனை. கொள்ளர் உலைக்களத்தளத்தில் முருக காய்ந்து வடிக்கப்பட்ட கூரிய நுனி. அணிநகர் அழகிய மண்டபம். நுனை கூர்மை. கழித்த வேல் உரை நின்று எடுத்த வேல். கடம் காடு. வேல் ஏறு பெற்ற வேல் ஏறுதலை பெற்ற. பிணை அப்படின்னா பெண்மான். மால்கி மயங்கி. வெய்த்துயிர்த்து பெருமூச்செறிந்து. இழுக்கி தப்பி. கொடிப்புள்ளும் கொடியிற் புள்ளி அப்படின்னா ஒரு கொடியை தழுவும் மற்றொரு கொடியைப் போல வீணாதிபதியை தழுவி. தோழி அப்படின்னா வீணாபதி. இரிய விலகி ஓட. கொடுமோ கொடுப்பாய். உய்த்து கொடுத்தலாவது வேறு பல யாழ்களையும் கொடுத்து யாழறியும் அவனரியை உய்த்தறிந்த பிறகு நல்ல யானை கொடுத்தல். தடங்கண்ணாள் அப்படின்னா அகன்ற கண்களையுடைய காந்தர்வதத்தை. எழினி உரை. மொய்மு வலிமை. மடங்கள் சிங்கம். நெடுங்கண்ணாள் வீணாபதி. கிழக்கலுற்று அறிவிக்க எண்ணி. மெய்நொந்து ஈன்ற துளி அப்படின்னா மேகம் உடல்வறிந்து பொருந்திய மலை மலைத்துளி. சுரந்து நிறைந்து. துளி பெருமழை. தேனார்த்தென வண்டு முரன்றது போல. தீண்டி நரம்பை தெரித்து. கொல்லாமை குற்றமுடைமை. கொடி வீணாபதியை குறிக்கும். இலகிற்று மெலிந்தது. நீரின் வளர்ந்தது நீரில் கிடந்து அழுகியது. வாட்புணுற்றது வாளால் வெட்டப்பட்டது. உருமேறு உண்டது இடியினால் தாக்கப்பட்டது. ஒன்பொணுகு கொடியே ஒள்ளிய பொன் போன்ற மகரந்தங்களை உகுக்கும் கொடி போன்றவளே. கொள்ளை அப்படின்னா முல்லை நிலம். குரங்கி அப்படின்னா வளைந்து. புல்ல தழுவ. தூமம் அப்படின்னா அகிர்புகை. நங்கை நலத்தது ரத்தை போலவே புல முதலியவற்றார் சிறப்புடையவது. நிலமடந்தை பெற்ற தாய். கைத்தாய் செவிலித்தாய். மின்னும் பொன்னானம்னா மின்னல் ஆகிய பொன்னரை ஞான். முகில் மாறி முகில்னா மேகம் மாறினா மலை. ஸோ மேகம் தரும் மலை. கவினி அழகு பொருந்திய. நோய் 4 மிக்க வெயில். சிறிதலா பொழுது நெடுநேரம். ஓதி சொல்லி. புரி முறுக்கு. பூந்தொடை பூக்களால் ஆகிய மாலை. நெகிழ்த்தி தளர்த்தி உடைத்து. வார்புரி நரம்பு நீண்ட முறுக்கமடைந்த நரம்பு. அறிவை நங்கை. மைந்தன் சீவகன். நபுலன்னா சீவகனுடைய தம்பி. ஓதி கூந்தல். பத்தர் யாழுடைய உறுப்பு தான் எனது பத்தர். வாளார் ஒளி பொருந்திய. கனிபுகழ் காலை. நிமித்திகர்களால் புகழப்பட்ட சீவகன். பல்வினை பலவாகிய வேலைப்பாடுள்ள. கடலகம் கடலால் சூழப்பட்ட உலகம்.
மாடகம் யாழ் நரம்பை இழுத்து கட்டும் கருவி. பணி வரும் வாசித்தல் தொழிலிலே வரும். பாட்டு வாயால் பாடும் பாட்டு. யாழால் உண்டாகும் இசை. விருந்தாக புதுமையாக. மாதர் காந்தருவதத்தை. பண்ணொன்று பாடலது ஒன்று. பாட்டும் யாழிசையும் வேறு வேறாயிருத்தல். மிடறு நடங்குதல் குரல் நடுங்குதல். எண்ணமின்றி நினைவிழந்து. மன்னுதல் பண்ணுதல். காடு. நகம் மலை ஈண்டுதலர் மலைக்கண்ணுள்ள ஒரு குகையை குறித்தது. முளை குகை. வளை புற்று. புரைப்பல் துளையுடைய பல். புண்போல் பிளந்த நாக்கு. செஞ்சூட்டு பாம்பின் படம். பாந்தல் பாம்பு. பிடவை துணி. வெறுவி அஞ்சி. உழைந்து மனம் வருந்தி. பேதுரா மனம் கலங்கி. பொறி புள்ளிகள். உரகம் பனி பாம்பு. பருவரல் துன்பம். நித்திரை தூக்கம். கடி மனம். காந்தி பேரொளி. நரை தேன். பொதுளும் நிரம்பும். பரல் கல். இடன் அற இடம் இல்லாதவாறு. கெந்தம் பற்கள். வேகம் சினம். உள்ளந்தாள் உள்ளங்கால். வாய்விண்டுல வாயை பிளந்து. கவ்வியது பற்றியது. அதிர்பொடு சினத்தோடு. மீக்கொண்டு மிகக்கொண்டு. பன்னரும் சொல்ல இயலாத. வேகம் நஞ்சின் வேகம். சென்னி தலை. மறைமலர் தாமரை மலர். விதியவன் இறைவன். புகழும் சொல்லும். கோடிகம் ஆடை. காற்று. கான்று உமிழ்ந்து. பன்னகம் பாம்பு. வரை மலை. தரை பூமியில். புடை வளை பொந்து. நீதிமில்லாதவன் நீதி இல்லாதவனை. தடிதல் கொள்ளுதல். முரணி முரண் இருக்காது மாறுபட்டு இருக்குது பகைமை கொண்டு. குறையற குற்றமற. மறை தாமரை. இதழ் உதடு. இகழ்துளி எச்சில். அணுவர அணுவளவும் இல்லாமல். கடிந்து நீக்கி. வெவ்விடம் கொடிய நஞ்சு. புதியன் இறைவன். செந்தலில் கேள்வியில் மூட்டப்படுகின்ற நெருப்பு. இங்கே நல்லா பார்த்துக்கோங்க. கேள்வி செந்தலெல்லாம் நம்மளுடைய கேள்விகளால் வரக்கூடிய சண்டைகள் அப்படி சொல்லுவோம் இல்லையா, நம்ம கேள்வி கேட்குறது அந்த கேள்வி. வேள்வின்னு நினச்சிடாதீங்க, கேள்வியினால் மூட்டப்படக்கூடிய நெருப்பு. வானோர் தேவர்கள். நாட்டபிமானம் நாற்றுப்பற்று. இந்தனம் விறகு. உகம் யுகம். திருந்தளிர் பகைவர்களே. சுவாசம் மூச்சுக்காற்று. செயமாது வெற்றி திருமகள். இலக்காய் இலக்கண குறி குறியாய். அடையாளமாய் போர்க்குறி காயம். போரில் ஈடுபட்டதன் அடையாளமாக ஏற்பட்ட புண். புகழின் காயம் புகழுடம்பு. அனந்தம் முடிவற்றது. இரண்டு கோட்டக்கது. விரும்பி கையேந்தி நின்று பெறத்தக்கது. அரைவீர் உரைப்பீர். புகழின் கண் புகழின் அடையாளம். இகழுடம்பு இகழத்தக்க உடம்பு. வாரி கடல். கோற்றொடியார் பெண்கள். குக்குவன ஒளிக்குறிப்பு. பண்ணை வயல்வெளி. வேயின் குழல் புல்லாங்குழல். பண் இசைப்பாட்டு. அரி சிங்கம். அரண் சிவன். அவுணன் இரணியன். காயம் உடம்பு உணவுப் பொருளோடு சேர்க்கும் பலவகை பொடி.
காயம் சமைக்கிறதுல போடுவாங்க இல்லையா அது. சேனை சைனியம். அருந்தி உண்டு. உருத்திரனராய் நிலைபெற்ற வடிவை உடையவனாகி. பண்ணும் தொழில் காத்தல் தொழில். நிலக்காப்பு மன்னனை குலைத்திட்ட பொட்டு. படியெல்லாம் உண்டருளி ஊழிக்காலத்துலகத்தை தன் வாயினுள் போட்டு அகத்தடக்கிய செயல். படி உலகம். படியால் படியால் அளக்கப்படும் அரிசியால் ஆகிய பிரசாதம். படினா அரிசி அந்த படியில் அளந்து போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாளி அந்த இதில் அளந்து எடுத்து போடுவாங்க இல்லையா, அந்த படியால் அரிசியை அளந்து போட்டு பிரசாதம் செய்வாங்க இல்லையா சாமிக்கு, அதை தான் சொல்கிறாங்க. அதுதான் படியால். பூதனை அப்படின்னா கண்ணுக்கு பால் கொடுப்பது போல் நஞ்சு கொடுத்து கண்ணனை கொல்ல கம்சனால் அனுப்பப்பட்ட பெண் பூதனை. வேதனை துன்பத்தை. பாதவத்தை மருத மரங்களே ஆரக்கால்களையுடைய சக்கரம் பூட்டிய வண்டி. ஒள்ளிலையார் ஒள்ளியாபரத்தை அறிந்த மகளிர். பெண்ணை பனம்பரம். பெண் அகலிகை. கவிக்கு அப்படின்னா திருமலிசை ஆழ்வார் மாணாக்கரான கணிகண்ணார் பொருட்டு. பாரம் அப்படின்னா பலு சுமை. முதுகு அடைந்த பயலன்னா பாம்பு படுக்கையை தோளில் தூக்கி கணிகண்ணாருக்கு பின்னே சென்றவர். ஆரமுது கடைந்தார் அரிய அமுதை கடைந்த. நாரியோடு சீதா பிராட்டியோடு. வன்கானகம் கடந்த வலிய தண்டகாரணத்தையே கடந்து சென்ற. வேட்டுவதற்கு சரணென்னும் வேடனுக்கு. மென்கால் நகங்கள் தந்த மெல்லிய கால் நகங்களை தந்த. வேலை கடல். உள்ளத்துள்ளான் மிக அண்மையில் இருப்பவன். உலகுக்கு அப்பாளன் மிகச் சேர்மையில் இருப்பவன். மாயன் கரிய நிறமுடையவன். கண்ணன் எல்லார் கண்ணிலும் உள்ளவன். வரை மலை. சேர முற்றும். மாசை பழிப்பை. எற்றி உண்டாக்கி. வன்தூறு வலிய புதர்கள். தூறுனா புதர், வன்தூறு வலிய புதர். குறை எஞ்சியுள்ள அனைத்து மயிரையும். அரை இடுப்பு. கலிங்கம் ஆடை. கலிங்கர் கலிங்க வீரர்கள். உரிப்புண்ட களையப்பட்ட. அமணர் சமணர். முன்னூல் முப்புரி நூலான பூநூல். சிலை வில். நான் கயிறு. இட்டு தரித்து. கரந்தோம் மறைந்தோம். அரிதனை பகையை. அநேகர் பலர். மடி இறந்த. களம் போர்க்களம். கலிங்கர் கலிங்க வீரர்கள். கும்பிட்டு அடி அடிகளில் வீழ்ந்து வணங்கி. பாணர் ஆடிப்பாடி வாழும் இசைவாணர்கள். இவர்கள் மேல் இவர்களை தவிர. எழுகலிங்கம் 7 பிரிவுகளை கொண்ட கலிங்க நாடு. அன்றி அல்லாமல். அடைய முழுமையும். எரிந்து அழித்து. சயத்தம்பம் வெற்றி தூண். நாட்டி நிறுத்தி. கடகரி கரினா யானை, கடகரினா மத யானை. வயமா குதிரை. அபயன் முதற்குலோ துங்கச்சோழன். அருளினோடும் அருளாலும். வண்டையர்கோன் கருணாகர தொண்டைமான். புலராமே வறண்டு விடாமல். கம்முதல் குரல் தேய்ந்து மங்குதல். விரல் பெருவிரல். கம்மாமே கம்மி கொள்ளாமல். சிவவாமே சிவக்காமல். அஞ்சனம் கண்மை. கலுழ்தல் அழுதல். கலுழிப்புணல் மையை கரைத்து வரும் கலங்கர் கண்ணீர். தாள் கால். செங்கீரை குழந்தை பேசத் தொடங்கும் முன் செய்கிற ஒலி குறிப்புக்கு பேர் செங்கீரை. வைத்தியநாதபுரி புள்ளிருக்கு வேலூர். தோத்திரங்கள் துதிப்பாடல்கள். முல்லை நில தலைவர் காடும் காடு சார்ந்த இடமாகிய முல்லை நிலத்து வாழும் மேய்ப்பர்கள். ஏகன் இறைவன். அண்டாது நெருங்க விடாது. ஆதிமலை முதலாக விளங்கிய மலை.
ஏதன் மலை, ஏதேன் தோட்டத்தில் விளங்கும் ஏதேன் மலை. தற்பரன், இறைவன். பராக்கிரமம், வீரம். உன்னதம், உயர்வு. இமமலை, இமயமலை. கீர்த்தி, புகழ். நிகர்த்த, போன்ற. சமானத்தர், ஒத்த உரிமை உடையவர். பண், பாடல். புதுக்கும் நாள், புதியதாக அமைக்கும் நாள். சொக்கும் நாள், மகிழ்ச்சியால் மயங்கும் நாள். ஈர்க்கின்ற, சுவர்க்கின்ற. புலம், அறிவு. புல்லடிமை, இழிவை சேர்க்கும் அடிமைத்தளம். துங்கமுற, தூய்மையுற. தற்றின்றி, குறையின்றி. காலமாங்கிழவன், காலம். மூவாத, மூப்படையாத. மீன், விண்மீன். தலை, விலங்கு. வதிப்பவர், வாழ்பவர். மிடிமை, வறுமை. பிரபஞ்சவனம், உலகமாகிய காடு. இமைப்புதையல், இமைகளுக்குள்ளே புதைந்து கிடக்கும் பெருஞ்செல்வம். தீபங்கள், வழிகாட்டிகள். நமன், யமன். நடலை, இறப்பு. பிணி, நோய். ஏமாப்பு, பாதுகாப்பு உள்ளது. ஆழிமலை கண்ணா, மலை தெய்வமே. ஆழி, கடல். ஊழி முதல்வன், கண்ணபிரான். ஆழி, சக்கரம். சார்ங்கம், வில். பாலியந்தோல், வலிமையுடைய தோல். தனுவெடுத்து துசங்கட்டும், கைப்படியாக நின்று முன்முயற்சி எடுக்கிற. வீற்றிருத்தல், தனித்திருத்தல், மகிழ்ந்து பெருமிதத்துடன் இருத்தல். இருவினை, நல்வினை, தீவினை. பரவுதும், யாம் தொழுதும். ஒரு மனம், மாறுபாடு இல்லாத ஒரு நிலைப்பட்ட மனம். ஓங்கு நீர், கடல். கடந்து, வென்று. தொழுதக, வணங்குதற்குரிய. போதி, அரசமரம். முப்பகை, காமம், வெகுளி, மயக்கம் ஆகிய 3 பகைகள். முனிவர், துறவி. இவ்வளவுதான் நமக்கு 11th ஓல்டு புக்கில் உள்ள சொற்பொருட்கள். எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி ரிவைஸ் பண்ணி படிங்க. உங்களுக்கு சொற்பொருள் மறக்காமல் இருக்கும். எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அந்த வீடியோ உங்களுக்கு இருக்குன்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.